நிலத்துக்கு அடியில் 10 மாதம் அமைதியாக இருந்த அந்த வேர் தான் நம்ம மனுஷங்க உடம்புல நிறைய அதிசயம் பண்ணுதுன்னு சொன்னால் நம்புவீங்களா? அதுதான் அந்த மரவள்ளி கிழங்கு. அது அப்படி என்ன பண்ணுதுன்னு யோசிக்கிறீங்களா? அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஃப்ரெஷ்லியை ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதில் இருக்கிற கார்போஹைட்ரேட் நம்மளுக்கு செம்ம நேச்சுரல் எனர்ஜி பூஸ்ட்டாக வேலை செய்யுது. அடுத்தது ஃபைபர் கண்டென்ட் நிறையா இருக்கிறதுனால சீக்கிரமாக டைஜஸ்டனும் ஆயிடுது. நம்ம எலும்பு ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு இதில் இருக்கிற கால்சியமும் அயனும் ஸ்கின் க்ளோ ஆகிறதுக்கு விட்டமின் சியும் நம்மளுக்கு செம்மையாக ஹெல்ப் பண்ணுது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஜங்க் ஃபுட் சாப்பிட்டு உடம்புக்கு எடுத்துக்கிறதுக்கு இந்த மாதிரி மரவள்ளி கிழங்கை உங்கள் உணவோடு சேர்த்திங்க. இந்த மரவள்ளி கிழங்கு நம்ம கிழங்காவும் சாப்பிட்லாம், அதை பவுடர் ஃபார்மேட்டில் வச்சும் நம்ம சாப்பிட்லாம். இதுக்கு முன்னாடி நீங்கள் எப்போ மரவள்ளி கிழங்கு சாப்பிட்ருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம்.